Hello everyone, this is Guna from 5M Bicycle Studio. Again, or new build, new bike, new day. It's a Factor Hanzo Sandstorm Edition TT bike. Recently launched panna color. First bike I think so sold in India. நம்ம ஷாப்பில் அதுவும் இது இந்த கலர் வந்து லான்ச் பண்ணது வந்து லிமிடெட் ஸ்டாக் லிமிடெட் பைக்கோட தான் லான்ச்சே பண்ணாங்க. இது வந்து ஒரு ஸ்பெஷல் எடிஷன். ஐ திங்க் ஸோ இந்தியாவில் மட்டும்தான் அவைலபிள் நினைக்கிறேன். பிகாஸ் த டிஸ்ட்ரிபியூட்டர் டோல்டு அதுதான் சொல்லியிருக்காங்க, இந்தியாவில் மட்டும்தான் இந்த கலர் வந்து லான்ச் பண்ணதுன்ட்டு. இந்த பைக் வந்து ஃபுல்லாக ஒரு கஸ்டமருக்கு பில்ட் பண்ணது. இதோட பைக் ஸ்பெக் பார்த்தீங்கன்னா மெயினாக ஃப்ரேம் ஃபோர்க் இதெல்லாமே ஃபேக்டரில் வந்து Hanzo TT ரீசெண்டாக லான்ச் பண்ண ஒரு ஃப்ரேம் வித் காக்பிட் கார்பன், ஹேண்டில்பார் கார்பன், வீல் செட்டோட பிளாக்கிங் கூட வீல் செட் ஃபுல் டிஸ்க். ஃப்ரண்ட் வீல் இந்த கஸ்டமர் கொடுக்கல, பிகாஸ் அவங்க ஆல்ரெடி வந்து மெஜினில் எக்ஸ்ஆர் டிபி அல்ட்ரா வச்சுருந்தாங்க, அந்த ஃப்ரண்ட் வீலை யூஸ் பண்ணிக்கிட்டாங்க. ஃபுல் பைக் பில்டு வித் த அல்டெகரா DI2 வித் காக்பிட் ஷிஃப்டர் அண்ட் ஆரோபார் ஷிஃப்டர்ஸோடு வரும். இதில் ரோட்டர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா மிச்சியில் போட்டிருக்காங்க, பெடல் பார்த்திங்கன்னா அசியாமோ போட்டிருக்கிறாங்க. இந்த பைக் இன்றைக்கி வந்து ரேஸ் போயிட்டு அப்படியே நேராக இங்கே சர்வீஸ்க்கு வந்திருக்கு. 2 நாள் முன்னாடி தான் கொடுத்தோம். ஃபஸ்ட்டு ரைட் பண்ணிவிட்டு செகண்ட் டே ரேஸ் எடுத்துகிட்டு போனாங்க. எக்ஸலண்ட்டான பர்ஃபார்மன்ஸ் சொல்லிட்டு கஸ்டமரும் சொல்லியிருக்காங்க. சேடல் பார்த்திங்கன்னா செல்லி இட்டாலியாவோடது. வெயிட் பார்த்திங்கன்னா அப்ராக்ஸாக ஒரு 9 kg வர ஒரு பைக். டிடி பைக்கில் இந்த பட்ஜெட்டில் பில்ட் பண்ணுறது ஒரு அல்டெகரா DI2 ப்ரோ லெவல் வண்டி வந்து சம் அதர் பிராண்ட்னால் கொஞ்சம் டிஃபிகல்ட். இதில் ஈஸியாகவே பண்ணலாம். அதுவும் இல்லாமல் வண்டியோட லுக்ஸ் எப்படி இருக்குன்னு பாருங்கள், க்ளோஸ்அப் வாங்களேன். இது ஒரு டியூவல் டோன் கலர். சாண்ட்ஸ்டோம்னா சாண்ட் மாதிரி இருக்கிறதால ஐ திங்க் ஸோ நேம் வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். சாண்ட்ஸ்டோம் கலர், சாண்ட் பிளாக், சாண்ட் கலர், பிளாக் கலர், ஹேண்டில் பார் காக்பிட் எல்லாமே பிளாக் கொடுத்து, சீட் போஸ்ட்டு பிளாக் கொடுத்து, பேக்கில் கொஞ்சம் ஸ்பேஸ் பிளாக் கொடுத்து, வீல் வந்து பிளாக்கிங் கூட ஃபுல் டிஸ்க் ரியரில். இதில் யூஸ் பண்ண டயர் பார்த்தீங்கன்னா கிராண்ட் ஸ்பெக்ஸ் 5000 STR டயரு. இது வந்து அவங்களோட ரோட் பைக்கோட வீல் செட்டு, அதை ஃப்ரண்ட்டில் எடுத்து யூஸ் பண்ணியிருக்காங்க. இதுவும் நார்மல் வீல் இல்லை, மெஜினோட DB50508 அல்ட்ரா வீல் செட், கார்பன் ஸ்போக்ஸ் அல்ட்ரா லைட் வெயிட் வீல் செட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்போக்ஸ் எல்லாமே கார்பன். நம்ம ட்ரை ஸ்போக்ஸோடு போகலாம், பட் பட்ஜெட் திருப்பி எகிறோம். இந்த பைக் பில்டு காஸ்ட் பார்த்திங்கன்னா அப்ராக்ஸாக 9 to 9.5 lakh முடிஞ்சது. மிச்ச செயின்ரிங் இந்த அடிஷ்னல் பெடல் எல்லாம் அவங்களோடது. சேடல் வந்து பேசிக்காக வரும், இவங்க வந்து பெட்டராக போட்டிருக்காங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.